வெல்கம் டு ராதிகிரி சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா காடை கிரேவி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பெரிய சைஸ் ஒரு வெங்காயத்தை இப்போ நம்ம அரிஞ்சிக்கலாம். 2 பெரிய சைஸ் தக்காளி நான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அதை அரிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, 3 லவங்கம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு இப்போ நம்ம கலக்கி விட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலக்கி விட்டுட்டு இது ஒரு 2 நிமிஷம் போல் வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நான் பெரிய சைஸ் ஒரு வெங்காயத்தை அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி அரிஞ்சு வச்ச 2 தக்காளியை சேர்த்துக்கிறோம். இப்போ தக்காளியை லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். தக்காளி கொஞ்ச நேரம் வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். மஞ்சள் போட்டு கழுவி வச்ச காடையை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கறியை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது எண்ணெயிலே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். கறி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு மிளகாய் தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நாங்களே வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள் இப்போ 1 ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இப்போ லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். இப்போது கறி வேகத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சிடலாம். கறி நல்லா வேகட்டும். இப்போது 20 மினிட்ஸ் ஆகிடுச்சு. கறி நல்லா வெந்துருச்சு. கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ 1 ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக கலக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு காடை கிரேவி. இப்போ ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள்.